வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கார்விங் ப்ரோ சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சேரு கம்ப்ளீட்டாக டிசைன் அடித்து முடிச்சிட்டேன். கார்பெண்டரு மாட்டிட்டாங்க. இப்போ மக்கு பார்த்தபடி இருக்குது. இப்போ இன்னொரு தேய்க்கணும். தேய்ச்சி முடித்தோன்னே இதில் குஷன் இதெல்லாம் கட்டணும். அதுக்கப்புறம் தான் இது கம்ப்ளீட்டாக முடியும். இந்த சேரு ரொம்ப நாளாகிருச்சு. நான் பார்த்த வேலையிலே இந்த சேரு தான் வேலை கூட.